அண்ணா வணக்கம்ண்ணே. வணக்கங்கண்ணா. உங்கள் பேருங்கண்ணே? அண்ணா விஎம் கார்த்திக்ண்ணா. ஏஆர் கேட்டில் ஃபார்ம் திருப்பூருங்கண்ணா. ஆமாங்கண்ணா. ராக்கியாபாளையம். இப்போ இந்த ஃபார்மில் வந்து கெடேரிங்கண்ணா. காராங் கெடாரி. ஆமாங்கண்ணா. கெடேரி வந்து விற்பனைக்காக வச்சிருக்கீங்க. ஆமாங்கண்ணா. இது எத்தனை மாசம் கிடாரி கணுங்க? அண்ணா இது 9.5 மாசத்து கெடேரி. 9 மாசத்துக்கு. ஆமாங்கண்ணா. பல்லு ஏதாவது பட்டுச்சு? பல்லில் போடலைங்கண்ணா. சரிங்கண்ணா. பல்லு போறதுக்கு வயசு இருக்குதுங்கண்ணா. இது எவ்வளோ விலை சொல்றீங்கண்ணா? அண்ணா விலை வந்து 60,000 சொல்லுதுங்கண்ணா. 60,000 சொல்லுதுங்கண்ணா. 9 மாசம் கண்டு தான் சொல்றீங்க, பட் விலை வந்து 60,000 சொல்லுவீங்க. அண்ணா காராம்பஸ் கெடேரிங்காட்டி தானே இந்த விலை. காராம்பஸ் கிடாரின்றது கெடேரிங்காட்டி இந்த விலைங்கண்ணா. சரிங்க. என்னால் வந்து 60,000 கொடுத்து வாங்க முடியாது. விலை ஏதாவது அனுசரிச்சு ஏதாவது சொல்றீங்களா? அண்ணா அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா. ஒரு 5 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம். 5 ரூபா 55 ரூபா ஃபைனல்னா கொடுத்துடலாம். ஓகேங்கண்ணா. போட்டு சரிங்க. சரிங்க. 55,000 ரூபா. உங்களுடைய ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா. அண்ணா 97515 97515 99799 99799. ஆமாங்கண்ணா. இன்னொரு நம்பர் 73055 880888ங்கண்ணா. சரிங்க.